यशोदानन्दन व्रज जनरञ्जन यमुनादीरावनचारि हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் வணக்கம். நம்ம வந்து பிரேயர்ஸோட இன்னைக்கு வந்து ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मिलितमेन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वापदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्ता राधाकान्त नमोऽस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रियं. नमो ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे यदादिशतारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंदा श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு வந்து 6வது அத்தியாயம் பார்க்க போறோம். போறதுக்கு முன்னாடி நம்ம சீடர் பரம்பரையை வந்து பார்க்கலாம். நம்மளுடைய ஃபவுண்டர் ஆச்சாரியார் யார் இந்த இஸ்கானை வந்து நிறுவினாரோ அவர் பேரு வந்து ஏசி பக்தி வேதாந்த. ஏசி அப்படின்னா அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் அப்படின்ட்டு வந்து அவருடைய சீடர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜெயபாதக சுவாமி மகாராஜ் குரு மகாராஜ் அப்படின்னு வந்து ஆக்சுவலா இவர் வந்து இதே வந்து சேர்ந்தவர். மில்வாக்கி அப்படின்ற இடம் வந்து யுஎஸ்ல இருக்கு. அங்க வந்து அவர் காலேஜ்ல இருந்து படிச்சுட்டு இருக்கும் போதே அவருக்கு வந்து அந்த ஒரு ஞானம் வந்து வந்தது. என்ன அப்படின்னா நம்ம ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், வந்து நம்ம வாழ்க்கைய வந்து இப்படியே பண்ணிட்டு இருக்கோம், காலேஜ் அதுட்டு எனக்கு என்ன அந்த காலேஜ் வந்து அது அத்தனை இதுவா இல்ல அப்படின்ட்டு வந்து அவர் வந்து நினைச்சிருந்தாரு. அதே சமயத்துல வந்து பிரபுபாதருடைய அன்னைக்கு லெக்சர் வந்து வந்திருந்தது. அப்ப அவர் வந்து அட்டன் பண்ணாரு. முன்னாடி வந்து வேற ஏதோ இது சேர்றதா இருந்தாரு. பிரபுபாதரோட லெக்சர் கேட்ட உடனே அவருக்கு வந்து ரொம்ப அப்படியே ஈர்ப்பு ஜாஸ்தியா வருது. படிப்பை வந்து அப்படியே இது பண்ணிட்டு அவர் என்ன பண்ணாரு, பிரபுபாதருக்கு முன்னாடியே வந்து சொன்னாரு. பிரபுபாதர்கிட்ட ரொம்ப நல்ல ஒரு உன்னதமான ஒரு மாணவனாக வந்து இருந்தாரு. அப்புறம் வந்து அவருக்கு வந்து 22 வயசுல வந்து ஒரு தீட்சை வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு 4-5 வருஷம் கழிச்சு அவருக்கு வந்து இந்த பிராமணிக்கல் தீட்சை அப்படின்றது வந்து அவர் வந்து இந்தியாவுக்கு வந்து மாயாப்பூருக்கு வந்து வர சொல்லி மாயாப்பூர்ல நிறைய அவர் வந்து சேவையை வந்து பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா அங்க நிறைய விளைநிலைகள்லாம் வந்து நாங்க
அப்படியே வந்து பயிரிடாத இருந்த விளை நிலங்களா விளையக்கூடிய நிலையங்களாக அவர் வந்து மாத்தி நல்லா வந்து பண்ணியிருக்காரு. கோவில வந்து ரொம்ப இது பண்ணியிருக்காரு. வந்து சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் ரொம்ப வந்து செம்மையாக்கியிருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். அடுத்தது வந்து நம்மளுடைய இது டெம்பிள், அதாவது இஸ்கான் மங்களூரோட தலைவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரோட பேர் வந்து நாமனிஷ்டா தாஸ் பிரபுஜி. அவர் வந்து ஐஐடியில ஐஐடி வந்து முடிச்சிருக்காரு. ஐஐடி கான்பூர்ல வந்து அவர் முடிச்சிருக்காரு. அப்புறம் வந்து அந்த காலேஜ்லயே வந்து லெக்சரரா வந்து ஒர்க் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து அந்த அவருக்கு வந்து ஏதோ அந்த ஒரு லெக்சர் அட்டன் பண்ணிருக்கனால அவருக்கு வந்து அந்த ஈர்ப்பு வந்து ஜாஸ்தி வந்ததுனால அவர் வந்து அந்த ஐஐடியா இருந்தாலும் அவர் வந்து அதை விடுத்து அவர் வந்து இந்த இஸ்கான் அதுக்கு வந்து வந்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து இந்த குலை, அதாவது மேங்களூர் இஸ்கானுக்கு அவர் வந்து தலைவராக. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய காலேஜ் வந்து ஒரு பகவத்கீதை காலேஜ் அப்படின்ட்டு வந்து வருகிறது. பகவத்கீதை காலேஜை வந்து ரொம்ப இது பண்ணிதான் வந்து கட்டிட்டு இருக்காரு அவரு. எல்லாத்தையும் வந்து பகவானுக்காக. அவர் வந்து தனக்கு எதுவுமே வந்து கிடையாது, நம்ம எடுத்துட்டு போறது அப்படின்றது கிடையாது. பகவானுக்கு அந்த காலேஜ் வந்து கட்டினோம் அப்படின்னா பிற்காலத்துல வந்து யாரெல்லாம் பகவத்கீதை வந்து நேரடியா கத்துக்கணுமோ அவங்க வந்து அங்க வந்து கத்துக்கலாம் அப்படின்றதுக்கு. அப்புறம் கெஸ்ட் ஹவுசஸ் நிறைய வந்து கட்டுறாரு. ஏன்னா இங்க இருந்து நம்ம போனோம் அப்படின்னா நம்ம ஹோட்டல் அது இதுன்னு தங்காம இதுலயே அந்த வளாகத்திலேயே, கோவில் வளாகத்திலேயே, அந்த காலேஜ் வளாகத்திலேயே வந்து தங்குற மாதிரி வந்து அந்த ஏற்பாடெல்லாம் வந்து நிறைய அவர்கிட்ட வந்து பிளான்ஸ் வந்து வச்சிருந்திருக்காரு. அதுக்கு நம்மளுடைய ஒத்துழைப்பு அப்படின்றது மாத்திரம் ரொம்ப நல்கினா வந்து போகும். அதாவது நம்ம எதுக்கும் எல்லாமும் வந்து செலவழிக்கிறோம், அதுக்கு வந்து அன்னதானத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு 501 ரூபாய் அந்த மாதிரி ரொம்ப நம்மளால எவ்வளவு முடியுமோ நம்ம அனுப்பணும் அப்படின்றது வந்து கண்டிப்பா வந்து கிடையாது. கண்டிப்பா அனுப்பணும் அப்படின்றது நம்மளுக்கு வந்து தோணித்து அப்படின்னா பகவானே வந்து சொல்றோம். தோணித்து அப்படின்னா அவர் வந்து அந்த மாதிரி இந்த இது வந்து டெம்பிள் வந்து ரொம்ப நல்லா வந்து வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து 6வது அத்தியாயம் பார்க்கலாம். 6வது அத்தியாயம் போறதுக்கு முன்னாடி 5வது அத்தியாயத்தோட சுருக்கம். 5வது அத்தியாயத்துல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ண உணர்வுல எப்படி வந்து பகவானுடைய அந்த இதெல்லாம் வந்து செய்யறது, அதாவது செயல்களை எப்படி வந்து செய்யறது அப்படின்றது நம்ம வந்து பார்க்கிறோம். அந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து அந்த செயல்கள்லாம் வந்து கிருஷ்ண உணர்வுல பக்தியோட நம்ம வந்து செய்ய வேண்டும் அப்படின்றத வந்து எடுத்து வந்து சொல்றாங்க. அந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பக்தியில, அதாவது கிருஷ்ணரோட இது பேர்ல என்ன அப்படின்னா சொல்றது என்ன அப்படின்னா நம்ம வந்து கிருஷ்ணருக்காக நம்ம வந்து அந்த சேவையை வந்து செய்ய வேண்டும் அப்படின்ட்டு வந்து தனக்காக அப்படின்றது வந்து செய்யாம கிருஷ்ணருக்காக நம்ம வந்து செய்ய வேண்டியது கண்டிப்பா அவசியம் அப்படின்றது இடத்துல வந்து எடுத்து வந்து அதுதான் நம்ம வந்து நேற்று வந்து பார்த்தோம். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கர்மயோகம், அதாவது அர்ஜுனர் வந்து கேட்கிறாரு. 2 விஷயம் வந்து கேட்கிறாரு. கிருஷ்ணா, நான் வந்து சன்னியாசி, அதாவது துறக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? துறக்க வேண்டும் அப்படின்னா நான் சன்னியாசியா போகட்டுமா அப்படின்ட்டு வந்து கேட்கிறாரு. இல்ல செயலை வந்து செய்யட்டுமா அப்படின்ட்டு வந்து கேட்கும்போது பகவான் சொல்றாரு ரெண்டுமே வந்து நல்லதுதான் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஆனா செயலை துறைப்பதை விட நீ வந்து அதாவது நீ வந்து சந்நியாசம் மேற்கொள்ளதை விட செயலை வந்து பகவானுக்காக நீ வந்து செஞ்ச அப்படின்னா அந்த பாவ விளைவிலிருந்து நீ வந்து தப்பிக்கலாம் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. நம்ம வந்து நேற்று அந்த நிர்கா அப்படின்ற ஒரு ஸ்டோரியை நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா? சோ நமக்காக வந்து பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பாவ வினைகள் வந்து வரும். ஸோ அது பகவானுக்காக பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த பாவ விளைவிலிருந்து தப்பிக்கலாம் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. நிஷ்காம கர்ம யோகமா வந்து பண்ணணும், அதாவது பற்றுதல் இல்லாமல் அந்த ஒரு காரியத்தை வந்து நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கேன். நிஷ்காம கர்ம யோகம்னா சிம்பிள் எக்ஸாம்பிள் என்ன, நம்ம பக்கத்து வீட்டுக்கு யாரோ ஒருத்தர் வராங்க. அவங்க வந்து நீங்க எங்க மளிகை சாமான் வாங்குறீங்க அப்படின்ட்டு வந்து கேக்குறாங்க. டாக்டர் பசங்க குழந்தைங்கள் டாக்டர் எங்க இருக்காரு அதெல்லாம் வந்து கேட்கும்போது நம்ம வந்து விவரங்கள்லாம் நம்ம வந்து சொல்லுவோம். அவங்க வந்து அவங்க கிட்ட போய் நம்ம பின்னாடி போய் நோண்ட மாட்டோம். மாதிரி என்னங்க போனீங்களா, மளிகை சாமான் வாங்கினீங்களா அப்படின்ட்டு வந்து கேட்டோம் அப்படின்னா ஒரு பலனை எதிர்பார்த்து நீங்க வந்து செய்யற மாதிரி அர்த்தம். சொல்லிட்டீங்க அப்படின்னா எனக்கு கேட்டாங்க சொல்லிட்டேன் அவ்வளவுதான் முடிஞ்சது அப்படின்ட்டு விடலாம். சோ அந்த அப்போ பந்தத்துல இருந்து அப்போ நம்ம வந்து மனசு வந்து ஃப்ரீ ஆயிடும். என்ன அப்படி இல்ல அப்படின்னா அவங்க போனாங்களா இல்லைன்னு தெரியலையே, குழந்தைக்கு என்ன உடம்பு சரியில்லையா, அது கேட்க மறந்துட்டோமே அப்படின்ற அந்த பிரச்சனை எல்லாம் நம்மளுக்கு வந்து வரும். சோ அதுல இருந்து நம்ம வந்து நம்ம விடுவிக்க வேண்டும்.
அடுத்தது பகவானை, அதாவது ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா. பகவானை எப்போதும் வந்து நினைக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, ஆல்வேஸ் அவரை நினைச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம முக்தி பெறும்போது, அதாவது நம்ம இறக்கக்கூடிய சமயம் வரும்போது நம்ம வந்து வேற எதையுமே வந்து சொல்லாம இறக்கக்கூடிய சமயம் வரும். அது 8வது அத்தியாயத்துல வரும். எம் எம் ஸ்மரன் வாபி அப்படின்ட்டு வந்து தம் தம் கல்லேபரம் அப்படின்னு. அதாவது நம்ம இறக்கக்கூடிய சமயத்துல நம்ம வந்து பகவானை நினைச்சோம் அப்படின்னா பகவானோட லோகத்துக்கு நம்ம செல்வோம். அதை விடுத்து நம்ம வந்து ஒரு வயசானம்மா வந்து சொல்றாங்க, அவங்க கிட்ட இறந்து போற சமயம் வந்தாச்சு. அவங்க அத்தனை நாளா வந்து அவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா, நான் வந்து என்னோட சொத்தெல்லாம் நான் எழுதி வைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அவங்க இறப்பு வந்துட்டு இறப்பு வர சமயத்துல அவங்களுக்கு வந்து அச்சோ நாங்க இறக்க போறோன்னே, நான் வந்து சொத்து கித்து யார் பேர்லயோ எழுதலையே, அது எப்படி போறதோ எது போறதோ அப்படின்ட்டு வந்து அந்த व्यसனத்திலேயே அவங்க வந்து இறந்து போயிருப்பாங்க. அவங்க அடுத்த ஜென்மால என்ன என்ன வருவாங்க, திருப்பி வந்து ஒரு பிறவியை வந்து எடுப்பாங்க. அப்போ அந்த சொத்தெல்லாம் என்ன ஆறுது, யார் எடுத்திருந்தாங்க அப்படின்ற ஒரு இது வந்து மாதிரி நிறைய கதைகள் வந்து இருக்கு. போயிட்டு அவங்க திரும்பி வருவாங்க, அதே வீட்டையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருப்பாங்க. யாரும் அவங்கள வந்து சட்டப்பட மாட்டாங்க. அதாவது நம்ம சில சமயம் நாயா வந்து விடுவோம், இல்ல அவங்க வீட்டுல வந்து என்ன பிச்சைக்காரனாகவோ இல்ல வேலைக்காரனாகவோ நம்ம வந்து அவங்க வீட்டை வந்து கண்காணிச்சுட்டு இருப்போம். சோ இதெல்லாமே வந்து நடக்கக்கூடியதுதான். அதனால எப்பவுமே வந்து ஆஹ் நம்ம வந்து பகவானே நினைச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா, பகவானுடைய நாமம் சொல்லி நம்ம போயாச்சு அப்படின்னா, இதுதான் வந்து அஜாமிலர் கதை வந்து நம்ம வந்து சொல்லலாம். அஜாமிலர் அப்படின்ற ஒரு பிராமணர் வந்து இருந்திருந்தாரு. அவர் வந்து கல்யாணம் ஆகி எல்லாமே வந்து இருந்திருந்தார். ஆனா அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ் ஆஹ் அவருக்கு வந்து இப்ப ஒரு ஒரு தடவை என்ன ஆச்சு அப்படின்னா, காட்டு பக்கம் வந்து போறாரு. அப்பாக்கு வந்து இது பூஜைக்கு வேண்டியமான இந்த கட்டைகள்லாம் எடுத்துன்னு வரணும் அப்படின்னு. அப்போ தகாத உறவு வச்சுட்டு இருக்க ஒரு பொண்ணையும் ஆணையும் வந்து பாத்துறாரு அவரு. உடனே அவர் வந்து மனசு வந்து சஞ்சலம் பட்ட உடனே அந்த விபச்சாரி இருக்கால, அவ அந்த பெண்ணு கிட்ட போய் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வந்து போயிடுறாரு. சோ அப்போ அந்த அந்த அப்பா வந்து பாவம் அவரு எங்கின்னு இருக்காரு, இவர் வந்து வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு வரவே இல்லை. அவர் பாட்டுக்கு அந்த விபச்சாரியோட 10 குழந்தைகளை வந்து பெத்தெடுக்கிறார். பெத்தெடுத்த உடனே அவர் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கடைசி குழந்தைய பேரு வந்து நாராயணன்ட்டு பேரு வச்சிருக்காரு. அந்த அந்த வீட்டுக்கு வரக்கூடிய புரோகிதர்கள்ல அந்த புண்ணியவச்சனம் ஒண்ணு பண்ணுவாங்க இல்லையா, சம்ஸ்காரங்கள்ல 16 சம்ஸ்காரங்கள்ல இந்த புண்ணியாவச்சனம் அப்படின்ட்டு ஒண்ணு குழந்தைக்கு பேர் சூட்டல் அப்படின்னு. அப்போ வந்து அந்த வரக்கூடிய புரோகிதர் வந்து சொன்னாரு, இந்த பையனுக்கு நாராயணான்னு பேர் வையி, பிற்காலத்துல அது ரொம்ப உபயோகமா இருக்கும் அப்படின்ட்டு வந்துச்சு. சோ அதனால நாராயணான்னு பேர் வச்சிருந்தார். சோ அந்த நாராயணன் வந்து பாத்தீங்க அப்படின்னா, அந்த பையனை வந்து ரொம்பவே வந்து அஜாமிலருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். சோ அவர் வந்து வயது முதிர்ந்துட்டு 82 வயசு ஆயிடுத்து அவருக்கு. ஆயிட்டு அவருக்கு வந்து இறக்கக்கூடிய தருவாயில வந்தது. அந்த குழந்தைய வந்து நினைச்சுட்டாரு அவரு. சோ என்ன ஆச்சு அப்படின்னா, திடீர்னு அவருக்கு ஏதோ ஒரு இது வந்துட்டு, என்ன யாரோ நம்மள வந்து துரத்திட்டு வர மாதிரி அப்படின்ட்டு வந்த உடனே அவருக்கு வந்து உடனே வந்து தன்னுடைய பையனை கூப்பிடுறாரு. நாராயணா நாராயணா நாராயணான்னு கூப்பிடுறாரு அவரு. உடனே வந்து என்ன ஆகுது அப்படின்னா, யமதூதுவர்கள் வந்து வராங்க. யமதூதுவர்கள் வந்து பாசக்கயிறை வந்து போடுறாங்க. சோ பகவான் வந்து அந்த அவர் வந்து நாராயணா நாராயணான்னு கூப்பிட்ட உடனே விஷ்ணு லோகத்துல இருந்து கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, என்னோட பேர் யாரோ கூப்பிடுறா போல் இருக்கு, போங்க நீங்க விஷ்ணு தூதுவர்களை வந்து அவர் அனுப்புறாரு, அந்த ஆத்மாவை வந்து என்கிட்ட கூட்டிட்டு வா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஏன்னா என் நாமத்தை சொல்றான் சக இறக்கக்கூடிய சமயத்துல அப்படின்னு. பார்த்தா 2 பேருக்கும் வந்து விஷ்ணு தூதுவர்களுக்கும் வாக்குவாதம் நடக்கிறது. ரொம்ப அழகான ஒரு இது வந்து பாகவதத்துல வந்து இது ரொம்ப அழகா வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. 6வது ஸ்கந்தத்துல. சோ 2 பேருக்கும் வந்து வாக்குவாதம் வருது. இப்போ அந்த யமதூதர் சொன்னா, நான் போய் யமன்ட்ட போய் நான் கேட்கிறேன், இவங்களை நான் எடுத்துன்னு வரக்கூடாதா என்ன இது அப்படின்னு கேட்கிறேன். அப்போ யமன்ட்ட போய் கேட்கிறாரு, இந்த மாதிரி வந்து விஷ்ணு தூதுவர்கள் வந்து எங்க கிட்ட வந்து இது போடுறாங்க, அவங்க அந்த அஜாமிலரை வந்து அவங்கதான் வந்து தூக்கிட்டு போவேன் அப்படின்ட்டு வந்து. அப்போ யம தர்மராஜன் வந்து கேக்குறாரு, அவன் வந்து விஷ்ணு வைஷ்ணவனா, பகவானோட நாமம் சொன்னானா அப்படின்னு கேட்டா, ஆமா சொன்னா அப்படின்னு. அப்போ நீங்க அந்த பக்கமே போகக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டாரு. சோ யம தூதுவர்கள் வந்து போகல. விஷ்ணு தூதுவர்கள் கிட்ட அவர் வந்து மன்றாடி வந்து கேட்டுக்கிட்டாரா, இந்த மாதிரி நான் வந்து ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து கடைசியில வந்து நாராயணான்னு கூப்பிட்டதுக்கே நீங்க வந்துட்டீங்க, எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் மாத்திரம் கொடுங்களேன், நான் வந்து பகவானுடைய நாமம் சொல்லியே நான் வந்து அப்பதான் அவருக்கு வந்து ஞானோதயம் பட்டது, நான் அவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன், ஒரு பிராமணனா இருந்து இந்த மாதிரியான காரியங்கள்லாம் நான் வந்து பண்ணிருக்கேன், லைஃப்ல பண்ணக்கூடாதது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து
மன்றாடி கேட்கிறாரு. பகவான் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் சான்ஸ், செத்து பிழைத்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. சோ அந்த இதுல வந்து செகண்ட் சான்ஸ் வந்து பகவான் வந்து கொடுக்குறாரு. செகண்ட் சான்ஸ்ல கொடுத்த உடனே அந்த அஜாமிலர் வந்து ரொம்ப திருந்தி பகவானுடைய நாமமே அந்த இதுவே அந்த பழைய வாழ்க்கையே வந்து அவனை நினைச்சு பார்க்காம அந்த பகவான் நான் சிந்தனையிலேயே அவர் வந்து இறந்து போறாரு. பகவானுடைய லோகத்துக்கு அவர் வந்து கூப்பிட்டு இது என்ன அப்படின்னா, நாமளா இருந்தா என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஸ்கூல்ல எப்படி நடக்கும் என்ன அப்படின்னா, ஒரு பையன் வந்து 6வதுல ஃபெயில் ஆயிட்டா அப்படின்னா அவன் செகண்ட் இயர் வந்து படிப்பான் இல்லையா. சோ அந்த யார் வந்து டே 1 வந்து அந்த கிளாஸ்க்கு போறாங்களோ, பசங்க இருக்கிற பசங்களை என்ன சொல்லுங்க, மேடம் மேடம் நாங்கெல்லாம் வந்து புது பசங்க, இவன் வந்து ஆல்ரெடி ஃபெயில் ஆனோம் மேடம், இவன் செகண்ட் இயர் மேடம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவான். செகண்ட் டைம் வந்து இல்ல 6வது படிக்கிறான் அப்படின்ட்டு வந்து சொல்லுவான். இது வந்து என்ன அப்படின்னா, ஜட உலகத்துல நம்ம வந்து இது தப்பான காரியம். ஒருத்தர் வந்து தப்பு பண்ணிட்டா அப்படின்னா, நம்ம வந்து அவனை வந்து தப்பு பண்ணிட்டான் வந்து திருந்தறதுக்கே நம்ம வந்து சான்ஸ் கொடுக்கறது கிடையாது. ஆனா பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இவ்வளவு தப்பு பண்ணிருக்கா. அது என்ன கொலை கொள்ளை எல்லாமே வந்து பண்ணிருக்கா. 10 பசங்களை காப்பாத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தகராறுலாம் வந்து இது பண்ணிருக்கா. பட் இருந்தாலும் பகவான் வந்து பண்ணாரு ஒரு சான்ஸ் வந்து அவனை வந்து ஒரு நல்ல பக்தனாக அவர் வந்து மாற்றியிருக்காரு. சோ இதுதான் வந்து நம்ம எப்பவுமே வந்து என்ன அப்படின்னா, பகவானை எப்பவுமே வந்து தேங்க் பண்ணோம். நான் எவ்வளவு தப்பு பண்ணியிருந்தாலும் என்ன மன்னிக்கக்கூடிய தன்மை உனக்குதான் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவருமே அவரோட கருணை வந்து நம்ம பேர்ல வந்து அவர்கிட்ட வந்து மாறாத அன்பு வந்து வேணும் அப்படின்ட்டு வந்துச்சு. சோ இந்த அந்த எந்த யோகத்தை பண்ணாரு, கர்ம யோகத்தை வந்து கர்மா அப்படின்னா செயல், யோகம் அப்படின்னா கனெக்ஷன். யாரோட கனெக்ஷன் அப்படின்னா நம்மளுக்கும் பகவானுக்கும் உள்ள கனெக்ஷன். செயலை செய்யறோம், செயல் செய்யும் போது கனெக்ஷன் யோகமா செய்யறோம். எப்படி அப்படின்னா செயலை வந்து நான் பகவானுக்கு அர்ப்பணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்ம பாவங்களிலிருந்து நம்ம தப்பிக்கலாம் அப்படின்ட்டு வந்துச்சு. இதுதான் வந்து யோகம். சோ யோகா அப்படின்ட்டு வந்து சொன்னோம். இங்க வந்து தியான யோகம். தியான யோகம் அப்படின்னு வரும்போது பாத்தீங்க அப்படின்னா நம்ம 4 யுகங்கள் வந்து இருந்தது. அதாவது சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம் அப்படின்னு. சத்திய யுகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாரும் வந்து கிட்டத்தட்ட வந்து 10,000 வருஷம் தியானம் பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி எல்லாம் வந்து இருந்துட்டு. பதஞ்சலி முனிவர் தான் வந்து இது தியான யோகத்துக்கே, அதாவது அஷ்டாங்க தியான யோகத்துக்கே அவர் தான் வந்து வித்திட்டவர். அவர் தான் வந்து ஃபவுண்டர் அப்படின்ட்டு வந்து ஃபாதர் ஆஃப் பதஞ்சலி யோகா இஸ் பதஞ்சலி முனிவர் அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்லலாம். சோ அவர் தான் வந்து இந்த அஷ்டாங்க யோகத்தை பத்தி அவர் வந்து சொல்லலாம். தியானம் அதாவது நாமள எப்படி நாம தியானம் பண்ணும்போது பகவானை வந்து நினைச்சு தியானம் பண்ணும்போது நம்ம வந்து பகவானோட நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறோம். நம்ம இப்ப வந்து தியானம் பண்ணுங்க, கண்ணை மூடிக்கோங்க அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு என்ன வரும், அடுத்தது வந்து நைட்டு வந்து டின்னர் பண்ணி முடிச்சுட்டோன்னா பாதி முடிச்சுட்டு வந்திருக்க, இன்னும் கொஞ்சம் பாதி வச்சிருக்க. சோ அந்த தாட்ஸ் தான் நம்மளுக்கு வந்து போகும். சோ அந்த மாதிரி வந்து இல்லாம பகவானோட நம்ம கனெக்ஷன் வச்சுக்கணும். இந்த தாட்ஸ் எல்லாம் வரும், ஏன்னா நம்ம இருக்கிறது வந்து ஜடபூமி, அதெல்லாம் வந்து வரும். அதெல்லாம் ஓரமா வச்சுட்டு நான் அப்புறம் வந்து கவனிக்கிறேன், நான் இப்ப வந்து தியானம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மாத்திரம் அது கொடுத்துட்டா, அந்த எண்ணங்களுக்கு நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டா வந்து சோ அதுதான் வந்து யோகம் அப்படின்ட்டு வந்து சொல்றது. சோ இப்ப இருக்கக்கூடிய தியான யோகம், தியானம் பண்றது அப்படின்னா யோகா அப்படின்றதெல்லாம் வந்து எக்ஸசைஸ் மாதிரி தான், உடம்பை வந்து வளர்க்கறதுக்காக தான் வந்து சொல்றேன். அப்ப வந்து உடம்பை வளர்க்கறதுக்காக அப்படின்றது இப்ப வந்து அதை வந்து நிறைய கமர்ஷியலா வந்து ஆக்கிடுறாங்க. அதனால உண்மையான யோகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன அப்படின்னா மனசை வந்து கட்டுப்படுத்துறது தான் வந்து யோகம். அதை பற்றிய ரகசியங்கள் தான் நம்ம வந்து உடல் உடல் பயிற்சியா இறை தேடலா, யோகம் என்றது வந்து உடல் பயிற்சியா இறை தேடலா அப்படின்னா நவீன பார்வை என்ன அப்படின்னா நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்றது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ நிறைய வந்து பேக்கேஜ் எல்லாம் வந்து வரும். இந்த யோகா பிராக்டிஸ் நீங்க வந்து பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க சுகர்ல இருந்து வெளியே வரலாம் அப்படின்னுவாங்க. நீங்க வந்து இதுல இருந்து உங்களுக்கு வந்து மூட்டு வலி அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி யோகா பிராக்டிஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து இந்த பயிற்சி அதாவது மூச்சு பயிற்சி, அதாவது அந்த மூச்சு பயிற்சியை வந்து நம்ம வந்து எப்படி சரி பண்ணி நம்ம வந்து எப்படி நம்மளுக்கு அந்த ஆஸ்மா அப்படின்றதெல்லாம் வந்து கியூர் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் அது பேக்கேஜா வந்து கொடுக்குறாங்க. ஆனா உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா உண்மையான அர்த்தம் வந்து யோகம் என்பது வெறும் உடல் ஆரோக்கியத்திற்கான பயிற்சி அல்ல. யோகம் என்றால் இணைப்பு, அதாவது சேர்க்கிறது. எதோட சேர்க்கிறது, எதோட சேர்க்கிறது, அதாவது நம்மை இறைவனுடன் இணைக்கும் செயல்முறையே வந்து உண்மையான யோகம் அப்படின்ட்டு. எனக்கும் பகவானுக்கும் தான் அந்த டைம் அப்படின்ற மாதிரிதான் அது யோக பயிற்சி அப்படின்ட்டே வந்து சொல்லுது. சோ இதுதான் வந்து இந்த இடத்துல வந்து கொடுக்கிறது அஷ்டாங்க யோகத்தை பத்தி இந்த இடத்துல வந்து சொல்றாங்க. ஆரூர் ஏஷு யோகம் கர்மாரணம் உச்சதே
யோகாரூடஸ்ய தஸ்யைவ யமஹ காரணமுச்யதே. அஷ்டாங்க யோகம், அஷ்டா அப்படின்னால 8. சோ 8 விதமான நம்ம வந்து அதுக்கு அங்கங்கள் இருக்கு. அதனாலதான் அஷ்டாங்க யோகம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அஷ்டாங்க யோக முறையில் புது மாணவனுக்கு வழியாக கூறப்படுகிறது. உன்னோட செயல் எப்படி பண்ணணும் அப்படின்னா, இந்த அஷ்டாங்க முறையே வந்து செயல்படுறது. ஆனா இது எந்த காலத்துல அப்படின்னா, தற்கால கலிகாலத்துக்கு அஷ்டாங்க யோகம் வந்து ஏற்றது கிடையாது. ஏன்னா அதுக்கு வந்து நிறைய வந்து பயிற்சி பண்ணணும், தனிமையில இருக்கணும் அப்படின்றதெல்லாம் இருக்கு. இப்ப தனிமையெல்லாம் வந்து கிடையவே வந்து கிடையாது. ஆனால் யோகத்தில் முன்னேறினனுக்கு ஜட செயல்களை துரத்தலை வழியாக கூறப்பட்டது. யோகத்தில் முன்னேறி இருக்கு நம்ம ஜட அந்த செயல்களை வந்து அதை வந்து கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு, நம்ம அந்த செயலை வந்து ஓரமா வச்சுட்டு பகவானை நோக்கி தியானம் பண்றதுதான் வந்து இந்த மாதிரியான யோகம் அப்படின்ட்டு. யதா ஹி நேத்ரயார் தேவ. ஹரே கிருஷ்ணா. यथा हि नेत्रियादेषु न कर्मस्वनु सज्जते சர்வசங்கல்பசந்நியாசி யோகரூடஸ்ததோத்யதே. அதாவது எப்போது ஒருவன் பலநோக்கு செயல்களிலும் புலனர்ச்சியிலும் ஈடுபடாமல், பலநோக்கு செயல்கள்னா என்ன அப்படின்னா, நான் பண்றேன் எனக்கு இந்த பலன் வரணும், நான் அவங்களுக்கு வந்து சொல்றேன், அவங்களுக்கு வந்து இந்த இதை வந்து சொல்றேன், எனக்கு வந்து அவங்க வந்து தேங்க்ஸ் சொல்லணும், தேங்க்ஸ் சொல்ல அப்படின்னா எனக்கு வந்து ஏமாத்தம் ஆயிடும். சோ அந்த மாதிரி வந்து அதுதான் வந்து பலநோக்கு செயல்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அது வந்து புலனுகர்ச்சி, புலனுகர்ச்சியில் ஈடுபடாமல், அதாவது நம்மளுடைய நம்மளுடைய புலன்களை வந்து வேற எதுலயும் ஈடுபட விடாம, வேற இப்போ வந்து பிரம்மச்சாரி அப்படின்னா கல்யாணத்துக்கு முன்னாடி பிரம்மச்சாரின்றது அழைக்கப்படுகிறது. பிரம்மச்சாரியா இருக்கக்கூடிய வந்து கல்யாணத்துக்கு இல்ல அப்புறம் என்ன பண்ணுவாங்களோ அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அதுல வேற எதுலயும் வந்து ஈடுபடக்கூடாது. எல்லா பௌதிக ஆசைகளையும் துறந்த நிலையில் உள்ளானோ அப்போது அவன் யோகத்தில் உயர்ந்தவனாக கூறப்படுகின்றான் அப்படின்றது சொல்றான். அஷ்டாங்க யோகத்தோட நிலைகள். அஷ்டாங்கம் வந்து 8 நிலைகள் வந்து வருது. யமா, யமா அப்படின்னா அது வந்து இதெல்லாம் தான் ரூல்ஸ் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். யமா நியமா, அதாவது வெளிப்புற பண்புகள் உட்புற பண்புகள். யமம் அப்படின்னா நம்ம வந்து உள்ளுக்குள்ள நம்ம வந்து எப்படி நம்ம வந்து அழுக்கெல்லாம் சேர்த்து வச்சுக்க மாட்டோம். அழுக்கு அந்த சென்ஸ் என்ன அப்படின்னா, 6 அனர்த்தங்கள் அப்படின்ட்டு வந்து இருக்கு. கோபம், மோகம், மதம், அக்ஷரம் அப்படின்ற மாதிரி. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 6 விதமான களங்கங்கள் இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு வந்து யோகத்துல நம்ம சரியா வந்து பயிற்சி பண்ண முடியாது. நியமம் அப்படின்னா நம்ம எப்படி வந்து வெளிப்புற பண்புகள், வெளிப்புற பண்புகள் அப்படின்னா எல்லார்கிட்டையும் நம்ம எப்படி இனிமையாக பேச வேண்டும், அப்புறம் வந்து அடக்கத்துடன் இருக்க வேண்டும், அப்புறம் வந்து குளிச்சு அப்படிதான் வந்து பண்ணணும் அப்படின்ட்டு. எப்படி வந்து நம்ம வந்து குளிக்காம வந்து கிச்சன் என்டர் பண்ணக்கூடாது. குளிக்காம என்டர் பண்ணோம் அப்படின்னா அது வந்து பகவானுக்கு நம்ம செய்யக்கூடிய இது என்ன சொல்றது, பிரசாதம் இது, அதாவது நைவேத்தியம் பண்றோம் இல்லையா, நைவேத்தியம் பண்றதுக்கு போது நம்ம சமைக்கிறோம் இல்லையா, சமைக்கும் போது நம்ம வந்து குளிக்காத நம்ம உள்ள போயிட்டோம் அப்படின்னா அந்த இடம் வந்து இதுவாகும். சோ மறுபடியும் அந்த இடத்துக்கு என்டர் பண்ணோம்னா நல்லா தொடச்சிட்டு அப்பதான் நம்ம இது வந்து ஆசனம். நம்ம எப்படி உட்கார்றோம் அப்படின்றது ரொம்ப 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 உயரமா உட்காரக்கூடாது, ரொம்ப கீழே வந்து உட்காரக்கூடாது. நடு நிலையில நம்ம வந்து ஒரு மேடை, மேடை அப்படின்றத விட ஒரு உயர்ந்த நிலையில நம்ம வந்து இந்த தர்மபுல்ல போட்டு அதுக்கு மேல துணியை போட்டு அதுக்கு மேல வந்து மான் தோல் அதெல்லாம் போட்டு அப்புறம் உட்காரக்கூடிய இதெல்லாம் யார் பண்ணுவாங்க அப்படின்னா முனிவர் ரிஷிகள் அதெல்லாம் வந்து பண்ணக்கூடியது. அதுக்கப்புறம் வந்து நம்ம தியானத்துல உட்காரோம். எப்பேற்பட்ட இடமா இருக்கணும், எங்கே ஊருக்கு ஒதுக்குப்புறமாக தள்ளி இருக்குது காட்டில் அந்த மாதிரி. நம்ம இப்ப எல்லாம் காடெல்லாம் ஒண்ணுமே இல்லை நம்மளுக்கு. சோ அதனால அமர வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொன்னோம். அந்த மாதிரியான இடத்துல நம்ம அமர வேண்டும். அடுத்தது வந்து நம்ம பிராணாயாமம். பிராணாயாமம் அப்படின்னா மூச்சு பயிற்சி. மூச்சை வந்து சீராக வைக்கணும். நம்ம வந்து நம்ம எல்லாருமே வந்து பெல்லி பிரீதிங், அது வந்து நம்ம அவ்வளவுதான் வந்து பண்றோம் ஒழிய இதோட நின்று போயிடுறது. நம்ம வந்து கீழே நாபியிலேருந்து எடுக்கணும். அந்த மாதிரி இருந்தாதான் நம்மளுக்கு வந்து வேற எந்த மூச்சு சம்பந்தப்பட்டான பிரச்சனைகள் வந்து நம்மளுக்கு வந்து வராது. அடுத்தது வந்து பிரத்யேகாரம். பிரத்யேகாரம் அப்படின்றது நம்மள புலனை வந்து அடக்க வேண்டும். எப்படி அப்படின்னா ஒரு ஆமை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது இது டேஞ்சர் வருது அப்படின்னா உடனே என்ன பண்ணும், தன்னுடைய தலை, 2 கையு, 2 காலு, அப்புறம் அதனோட வாலு எல்லாத்தையும் உள்ள வச்சுட்டு ஒரு கல்லு மாதிரி வந்து தென்படும். அப்போ எல்லாம் வந்து மிருகம் எல்லாம் வந்து பார்த்துட்டு ஓ இது ஒண்ணும் இல்ல கல்லுதான் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து போயிடும்.
ஓ அந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய புலன்களை அடக்க வேண்டும். எங்கேயுமே அலைப்பாய விடக்கூடாது. அடுத்தது தாரணம். தாரணம் அப்படின்னா நம்ம எதை நோக்கி செய்யறோமோ அதுல கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்ட்டு சொல்லலாம். நம்ம பார்த்தோம் இல்லையா, நம்ம அர்ஜுனன் அந்த வில்ல, அதாவது அந்த சுயம்பரத்தின் போது இந்த மீனை இது பண்ணணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணாரு, இந்த மீனை மீனோட கண்ணை அடிச்சாதான் என் பொண்ணை கொடுப்பேன் அப்படின்ட்டு சொன்னான். அது எப்படி இருக்கும் அப்படின்னா, கீழே தண்ணி இருக்கும், மேல மீன் சுத்திட்டே இருக்கும். சோ மேல அப்படி பார்த்து அடிக்காம கீழே அதனுடைய பிம்பம் தெரியும். அந்த பிம்பத்துல இந்த மீனோட கண்ணை அடிக்கணும். அப்போ என்ன இருக்கணும், நம்மளுக்கு கவனம் இருக்கணும். சோ அந்த மாதிரியான கவனம் நம்மளுக்கு அதுதான் தியானம். சாரி, அது தாரணை அப்படின்றது. தியானம் அப்படின்றது நம்ம கண்ணை மூடிண்டு எல்லாவற்றையும் சொன்ன அத்தனை இதுவுமே அடக்கி பண்ணிண்டு, அதாவது 8 இது 6 இதுவும் அடக்கிண்டு நம்ம யமா நியமா ஆசனம் பிராணாயாமம் பிரத்திகாரம் தாரணை எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு அடுத்தது நம்ம கண்ணை மூடிட்டு ஃபோக்கஸ் பண்ணும். அதுதான் தியானம். இந்த தியானம் இப்ப ரொம்ப டீப்பா போச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுதான் சமாதி நிலை. சமாதி நிலை இறைவனோட இணைக்கக்கூடியது. நம்ம நிறைய ரிஷிகள் இவங்கெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். வால்மீகி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, வால்மீகி எல்லாம் அப்படிதான் இருந்தார் சமாதி நிலை. அந்த சமாதி நிலையோட பகவானோட கனெக்ஷன். அதனால்தான் அவர் ஒரு வால்மீகி பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய முற்பிறவியில அவர் ரத்னாகரா இருந்தார். ரத்னாகர்ன்றது வழிப்பறி கொள்ளைக்காரராக இருந்தார். நாரதர் ஒரு தடவை பார்த்துட்டு அவர் சொல்றாரு, என்னப்பா நீ எல்லாம் பண்றியே, உன் குடும்பத்துக்கு நல்லது இல்லையப்பா, நீ இவ்வளவு பாவம் பண்றியே அப்படின்னு. இல்ல இல்ல பசங்களுக்காக தான் பண்றான், ஒய்ஃப்காக பண்றான், அம்மாக்காக பண்றான். சரி நீ போய் அவர்கிட்ட போய் கேட்டுவா, என்னோட பாவத்துல நீங்க பங்கு எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டுட்டு வா அப்படின்ட்டு சொன்னான். போய் கேட்கிறாரு, யாருமே நான் எங்க இப்படி, நீங்க தான் கல்யாணம் பண்ணும்போது நீங்க சொல்றீங்கல்ல நான் உங்களை எல்லாம் காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லித்தானே நீங்க என்ன கல்யாணம் பண்ணிட்டீங்க. அம்மாவும் சொல்றாங்க, நீ என்ன பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு தானே நீ நான் உங்ககிட்ட இருக்கேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. சோ அவருக்கு தெரிஞ்சு போயிடுது, நம்மளுடைய பாவத்துல யாரும் பங்கேற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேர திரும்பி காட்டிக்கே வர்றாரு. நாரதர்கிட்ட சொல்றாரு. நாரதர் சொல்றாரு, நீ ராமா ராமான்னு சொல்ற, அந்த ராமா அப்படின்னு சொல்ல தெரியல, அதனால அவர் சொல்றாரு, இந்த காட்டுல வளர்ந்ததுனால அவனுக்கு மரம் அப்படின்னா என்னன்னு தெரியும், அதனால அவர் மரம் சொல்லு, மரம் மரா மரா சொல்லு அப்படின்னு. சோ அவர் மரா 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 மராமா அப்படின்ட்டு ராமா அப்படியே நீ இப்ப சொல்லிட்டே இரு, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு பண்றாரு. அவரு நாரதர் போயிட்டு வர அப்படின்னாலே 2 இது போயிடும், அதாவது ஒரு 1000 2000 வருஷம் போயிடும். ஏன்னா அந்த மாதிரிதான் அவருடைய இது. சோ அதை சுத்தி அவருக்கு அந்த இது ஆண்ட் ஹில், அதாவது புற்று வளர்ந்துடுது அவரை சுத்தி, எறும்பு புற்று மாதிரி வளர்ந்துருது. சோ நாரதர் சொன்னா, இங்கதானே இருந்தாரு, அவர் காணமே அப்படின்ட்டு பார்த்தா எங்கேயோ சத்தம் வருது, ராமான் சத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தை அகத்துறாரு. அப்போ அவர் பாக்குறாரு. பார்த்துட்டு அவர் இறை உணர்வு அவருக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு தன்னுணர்வு பாதையில அவர் நிறைஞ்சு இருந்திருக்காரு. அதனால அவருக்கு வால்மீகி அப்படின்ற பெயரை கொடுத்துட்டு ராமாயணத்தை எழுத சொல்லி இருக்கு. அதுதான் நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணிருக்காங்க. இப்ப நம்மளுக்கு இந்த இது பண்ணணும், அதாவது தியானம் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும், தனிமையில இருக்க வேண்டும். பிரம்மச்சரியத்தை நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். பிரம்மச்சரியம் அப்படின்னா அந்த அந்த செக்ஸ் ஆன இது இருக்கக்கூடாது அப்படின்ட்டு வந்துச்சு. அது இருக்கக்கூடாது. அடுத்தது நம்மளுடைய பழக்கங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, இது 16 17வது ஸ்லோகம், 6வது அத்தியாயத்துல 16 17வது ஸ்லோகம் சொல்றது. இதுக்கு டயபெட்டிக் வரவேணாம் அப்படின்னா பகவான் சொல்ற மாதிரி நீ ஃபாலோ பண்ண அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு அது வராது. என்ன அப்படின்னா, நிறைய தூக்கம் இருக்கக்கூடாது, நிறைய சாப்பிடக்கூடாது, நான் அதுக்காக கொஞ்சமா சாப்பிடக்கூடாது, அதுக்காக கொஞ்சமா தூங்கக்கூடாது. அதே மாதிரி கேளிக்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு அதுல கேளிக்கைகள்லயே நம்ம நம்மளுடைய கவனத்தை வச்சிருக்கக்கூடாது. எல்லாமே மிதமாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு வந்துச்சு. அதுதான் தகுதிகள். அடுத்தது நம்மளுக்கு பயமின்மை பயமே இருக்கக்கூடாது அப்படின்ட்டே இது நகர வாழ்க்கையில கண்டிப்பா சாத்தியம் இல்லை. அர்ஜுன உவாச்ச யோயம் யோகஸ்த்வை त्वया प्रोक्तः साम्येन मधुसूदना एतस्याहं न पश्यामि सञ्चलत् ஸ்திதிம் ஸ்திராம். அர்ஜுனர் சொல்றாரு, மனம் ரொம்ப மனதை அடுக்க வேண்டும் அப்படின்னா அர்ஜுனன் சொல்றா, மதுசூதனரே மனம் நிலையற்றது. இப்படி சஞ்சலா தேவி. சஞ்சலா அப்படின்னாலே என்ன, யாரோட பேர் சஞ்சலா தேவி? லட்சுமி தாயாரோட பேர் சஞ்சலா. ஏன்னா அவங்க இருக்கிறது இது மேல உட்காந்துருப்பாங்க,
தாமரை மேல உட்காந்துருக்கும். தாமரை எங்க இருக்கும்? தண்ணியில வந்து இருக்கும். தண்ணி என்ன பண்ணும்? இப்படி அப்படின்னு ஆடும் இல்லையா? சோ அது போல செல்வமும் லட்சுமி தாயாரும் வந்து ஒரு வீட்லயே பர்மனண்டா வந்து இருக்க மாட்டாங்க. இப்படி அப்படி வந்து போயிட்டு இருக்கு. சோ அவர் வந்து சொல்றாரு, மனம் வந்து நிலையற்றது. இப்ப நாமளே வந்து நம்ம கிளாஸ்ல உட்காந்துருக்கோம்னு தான் பேரு. நம்ம மனசு வந்து வேற எங்க எல்லாமும் போயிட்டு இருக்கோம். சில சமயம் வந்து மனசு போற வேகத்தை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம பாஸ்போர்ட் கூட எடுத்து ரெண்டு இது பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி வந்து இருக்கும். மனசுக்கு வந்து பாஸ்போர்ட் எல்லாம் வந்து தேவை. நம்ம போறதுனாதான் பாஸ்போர்ட் வரும். மனம் வந்து நிலையற்றது. அதுக்கு வந்து அமைதியற்றது. அதை வந்து அமைதியாவே இருக்க முடியாது. நீங்கள் இப்போது கூறிய யோக முறையானது நடைமுறைக்கு ஒத்து வராது கிருஷ்ணா, தாங்கவும் முடியாது கிருஷ்ணா அப்படின்னு தோன்றது எனக்கு அப்படின்ட்டு வந்து அப்போ வந்து எதனால அப்படின்னா அவர் சொல்றாரு, சஞ்சலம் ஹி மன கிருஷ்ணா பிரமாதி பலவத் திருடம் தஸ்யாஹம் நிகிரகம் மன்னே வாயூரிவ சுதுஷ்கரம். கிருஷ்ணா, மனம் அமைதியற்று. மனசு வந்து எப்பவுமே வந்து அமைதியாவே இருக்கு. எப்போ வந்து குழப்பம் தான் வந்து நிறைந்ததும் அடங்காது. மனசை வந்து அடக்கிறது ரொம்ப கஷ்டம். அது சக்தியும் ஜாஸ்தி கிருஷ்ணா மனசு. நான் வீசும் காற்று, அதாவது என்ன காற்று அடக்குன்னு சொன்னா நான் அடக்கிடுவேன். ஆனா மனசு அடக்கிறது ரொம்ப கடினம் என்று எனக்கு தோன்றது கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அர்ஜுனோட சந்தேகம் இது வந்து சாத்தியமற்றது. சஞ்சலமீ மன கிருஷ்ணா. கிருஷ்ணா, மனம் அமைதியற்றது, குழப்பமானது, அடம் பிடிக்கக்கூடியது. நான் வரமாட்டேன் அப்படின்னு அடம் பிடிக்கும். நீ மிகவும் வலிமையானதும் கூட அப்படின்ட்டு வந்து சொல்றேன். காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது ரொம்பவும் வந்து கடினம் அப்படின்றத வந்து சொல்றாரு. அடுத்தது வந்து பகவான் வந்து அதுக்கு வந்து சொல்றாரு. ஸ்ரீ பகவானு வாச்ச அசம்சயம் மகாபாஹோ மனோ துர்நிகிரகம் சலம் அபியாசேன து கௌந்தேயா வைராகியேன சக்ருதயதே. அதாவது அபியாசம் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. பலம் பொருந்திய பயங்களை உடைய அர்ஜுன் குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினம் தான், எனக்கும் தெரியும். ரொம்ப கஷ்டம்தான் எனக்கும் தெரியும். ஆனால் தகுந்த பயிற்சியினாலும், அதனால்தான் அபியாசமேன கௌந்தேயா, அதாவது பிராக்டிஸ் பண்ண பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும் அப்படின்ட்டு வந்து சொன்னார். பற்றின்மை அப்படின்னா வைராக்கியம் வந்து வேணும் அப்படின்ட்டு வந்து சொன்னார். வைராக்கியம் இருந்தது அப்படின்னா நிச்சயம் வந்து பண்ணலாம். எப்படி அப்படின்னா, இப்ப நாளைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாப விமோசனியா ஏகாதசி அப்படின்ட்டு அர்த்தம். சோ அதுல ஏகாதசியில நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா, நம்ம வந்து விரதம் எப்படி அப்படின்னா ஆஹ் காலையில சாப்பிடுறது, மத்தியானம் சாப்பிடுறது, நைட் சாப்பிடுறது அப்படின்னு இல்லாம இந்த ஒரு சாப்பிடக்கூடிய தன்மையை வந்து, அதாவது ஏகாதசியில அரிசியை சாப்பிடுறத நம்ம நிறுத்துறோம். ஏன்னா அரிசி வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த இந்த ஹெவினஸ் வந்து கொடுக்கும். அதாவது உபசத்தை வந்து கொடுக்கும் அப்படின்ட்டு வந்து அரிசியும் ஒதுக்கணும், பருப்பும் வந்து ஒதுக்க வேண்டும். அதாவது நோ கிரெயின்ஸ் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இது எப்படி நான் வந்து எப்படி பண்றது? காஃபி, டீ அதெல்லாம் எதுவுமே வந்து குடிக்க கூடாது அப்படின்றதும் வந்து இருக்கு. எப்படி என்ன பண்றது? அரிசியும் பருப்பும் இல்லாத எப்படி சாப்பிடுறது அப்படின்னு நம்மளுக்கு வந்து சந்தேகம் வரும். அதுக்கு பதிலா நம்ம வந்து இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ, அதாவது சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு இது பண்ணிக்கலாம். வேர்க்கடல வந்து ஊற வச்சு காலையில வந்து சுண்டல் வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சூப் பண்ணலாம். சூப்புன்றது வந்து என்ன ஒரு காயை போட்டாலும், பீன்ஸ் தவிர, பீன்ஸ், கொத்தவரங்காய், அப்புறம் வந்து இந்த அவரைக்காய் தவிர எதெல்லாம் அதுல வந்து பருப்பு வகைகள் இருக்கோ அதெல்லாம் தவிர்த்து நம்ம வந்து அதை சூப் பண்ணி சாப்பிடலாம். மத்தியானத்துக்கு என்ன பண்ணலாம் சாப்பாட்டுக்கு அப்படின்னா, சாமை இருக்குல்ல, சாமை அரிசி அப்படின்ற சாமையில வந்து நம்ம உப்புமா பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கிச்சடி கூட பண்ணலாம். பருப்பு போடாம வந்து கிச்சடி பண்ணலாம். தொட்டுக்கு என்ன பண்றது நானு அப்படின்னா, நம்ம கூட்டு மாதிரி வித்தவுட் ஆடிங் இது என்ன சொல்றது, பருப்பு போடாம நம்ம வந்து ஸ்டியூன்னு சொல்லுவோம். நீங்க பார்த்திருப்பீங்க. ஆப்பம் அண்ட் ஸ்டியூன்னு தருவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்க வந்து நைட் என்ன பண்றது, நைட்டும் சாப்பிடணுமே அப்படின்றது அப்படின்னா, நீங்க வந்து இது இருக்கு, ஜவ்வரிசி இருக்குல்ல, அதை வந்து சாபுதானா கிச்சடின்ற மாதிரி நீங்க இதுதான் வந்து நம்ம மனதை அடக்கணும். ஒரு நாளைக்கு நம்ம வந்து காஃபி, டீ கிடையாது, ரைஸ் கிடையாது, பருப்பு கிடையாது. மூணும் வந்து இல்லாம நம்ம வந்து ஒரு நாளைக்கு நம்ம எழுந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, மறுநாளைக்கு எழுந்திருக்கும் போது நம்ம அலாம் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து 3-4 மணிக்கெல்லாம் எழுந்துருப்போம். சோ அதான் வந்து மனதை வந்து அடக்க வேண்டும். ஏதாவது யாராவது சொல்லுவாங்க, அப்பதான் வந்து யாராவது கொண்டு கொடுப்பாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணும், வைராகியத்தோடு இல்ல. சப்போஸ் யாராவது பிரசாதம் கொண்டு கொடுத்தாங்க அப்படின்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லாம அதை தூக்கி உள்ள வச்சுட்டு மறுநாளைக்கு காலையில வந்து நீங்க வந்து சாப்பிடலாம். அது வந்து பண்ணலாம்.
அதுதான் வந்து சொல்றேன். ஸ்ரீ பகவானு வைராக்கியன கிருத்தியதே அப்படின்னு பகவான் சொல்றாரு. பலம் பொருந்திய முயங்களுடைய குர்த்தியின் மகனே, அமைதியற்ற மனதை வந்து அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினம். தகுந்த பயிற்சி வேணும். இதை வந்து பயிற்சி தான் வந்து பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா பீ பீமனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாரும் வந்து ஏகாதசி வந்து விரதம் இருப்பாங்க. ஆனா பீமன் வந்து சொன்னா என்னால எல்லாம் முடியவே முடியாது, அப்படி சாப்பிடாலாம் என்னால இருக்கவே முடியாது அப்படின்னு சொன்ன போது, அப்ப வந்து பகவான் வந்து சொல்றாரு, நீ ஒரே ஒரு நாள், வருஷத்துக்கு ஒரு நாள் இரு அப்படின்ட்டு வந்து சொன்னாரு. சரி, நான் ஒரு நாள் இருக்கு, எப்படி இருக்கும்னு சொல்லுங்க. தண்ணி கூட குடிக்காம இருக்கு. அதுதான் வந்து நிர்ஜல ஏகாதசி அப்படின்ட்டு வந்து சில பேர்லாம் வந்து நிர்ஜலம் வந்து இருப்பாங்க. அந்த இது வந்து இருக்கணும். வருஷத்துக்கு ஒரு நாள் வந்து பீமனுக்கு அப்படின்ட்டு வந்து அதுதான் வந்து பீமனுடைய ஏகாதசி அப்படின்ட்டு வந்து. சோ இது வந்து நம்ம மனதை அடக்கணும் அப்படின்னா நம்ம வைராகியம், அபியாசம் அப்படின்றது பிராக்டிஸ். பிராக்டிஸ் பண்ண எப்படி வந்து மேத்தமேட்டிக்ஸ் வந்து நம்ம மிஸ் வந்து கத்து கொடுத்துட்றாங்க, நான் போய் எக்ஸாம்ல எழுதுறது கஷ்டம். நம்ம என்ன பண்ணணும், அதை போட்டு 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 பார்க்கணும். அதான் நம்மளுக்கு வந்து வரும். அதே போல நம்ம ஏதாவது ஒரு கத்துக்கணும் அப்படின்னா நம்ம பிராக்டிஸ். அடுத்தது வந்து வைராகியம். எனக்கு வேணும் இது, நான் கத்துண்டு நான் எப்படியாவது போய் ஷைன் பண்ணணும் அப்படின்ற அந்த வைராகியம் வந்து நம்மளுக்கு வேணும். கிருஷ்ணர் வந்து ஒப்புக்கொள்கிறார். மனதை அடக்குவது கடினமே, ஆனால் இவ்விரண்டு வழிகளில் அது சாத்தியம். அபியாசம் பண்ணணும், டிட்டாச்மெண்ட் அதாவது பற்றின்மை வந்து வேணும் அப்படின்ட்டு சொல்றேன். முயற்சி வந்து முயற்சியில் தோல்வி அடைந்தால், நான் வந்து இந்த யோகா பிராக்டிஸ் எல்லாம் வந்து பண்றேன். சோ நான் யோகா பிராக்டிஸ் பண்ணும்போது எனக்கு வந்து முயற்சியில நான் வந்து தோல்வி அடைஞ்சிடுறேன். அதாவது அஷ்டாங்க யோகம் பண்றேன், அதுல வந்து எனக்கு வந்து தோல்வி அடையுது, அதாவது இறப்பு வந்து வந்துடுது. சோ இறப்பு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நான் வந்து ஒரு 50 to 60% வந்து யோகா வந்து பிராக்டிஸ் பண்றேன், இந்த அஷ்டாங்க யோகா. சோ அடுத்த ஜென்மா எடுக்கும்போது நான் அடுத்த ஜென்மால அந்த மிச்சம் அதை வந்து கம்ப்ளீட் பண்ணி நான் பகவான் வந்து எப்படி அப்படின்னா அவர்கள் எந்த மாதிரியான பிறப்பு எடுப்பார்கள் அப்படின்றதே வந்து சொல்றது. ஆன்மீக பயிற்சியில் தோல்வி என்பதே வந்து இல்லை, விட்ட இடத்துல இருந்தா பயணம் தொடரும். அதாவது அவங்களுக்கு எல்லாம் என்ன அப்படின்னா, சோ அடுத்த ஜென்மால அவங்க வந்து சில நல்ல பணக்கார வீட்டுல வந்து பிறப்பெடுப்பார்கள். அப்படி இல்லை அப்படின்னா நல்ல மெத்த படித்தவர்கள் வீட்டுல வந்து பிறப்பெடுப்பார்கள். அப்படி இல்லை அப்படின்னா இந்த உபன்யாசங்கள்லாம் வந்து பண்றாங்க இல்லையா, அவங்க வீட்டுல அந்த குழந்தை வந்து பிறப்பெடுக்கும். சோ அந்த குழந்தை பிறவியிலேயே அந்த குழந்தை வந்து ஆஹ் நாம சங்கீர்த்தனம் எல்லாம் வந்து பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. இதெல்லாம் யோகியாக இருந்து தோல்வி அடைந்த யோகியோட அடுத்த ஜென்மாவோட நிலை அப்படின்ட்டு வந்து சிறந்த யோகி என்பவர் யார்? யோகி நாம் அபி சர்வேஷாம். அதாவது எல்லா யோகிகளும் எவர் ஒருவர் தனது உள்ளத்தில் எப்போதும் கிருஷ்ணரையே நினைத்துக் கொண்டிருக்கிறாரோ, கிருஷ்ணரையே நினைத்துக் அவரே வந்து சிறந்த யோகி. பக்தி யோகமே யோக பணியில் யோக ஏணியின் வந்து உச்சம். பக்தி யோகம் தான் வந்து சிறந்தது. ஏன்னா அடுத்த நாள், அதாவது நாளையில இருந்து என்ன நம்ம பார்க்க போறோம், இன்னையோட வந்து நம்மளுக்கு கர்ம யோகம் முதல் 6 அத்தியாயம் வந்து முடிவு பெற்றது. நாலுல இருந்து 7வது அத்தியாயத்துல இருந்து 12வது அத்தியாயம் வரைக்கும் பக்தி எப்படி பண்றது அப்படின்ட்டு கிருஷ்ணர் வந்து எது சிறந்தது, யோகத்திலேயே எது சிறந்தது, பக்தி யோகம் சிறந்தது அப்படின்ட்டு பகவான் வந்து. சோ கலியுகத்துக்கு என்ன அப்படின்னா, கலியுக சத்தியுகத்துல நம்ம தியானம் பண்றது, கலியுகத்துல அதுக்குதான் வந்து சைத்தன்யர் வந்து வந்தார். ஆமா இந்த மாசம் இல்ல 3ஆம் தேதி தான் அன்னைக்கு உங்களுக்கு வந்து கௌர பூர்ணிமா அப்படின்ட்டு வந்தது. அன்னைக்குதான் வந்து 540 வருஷம், அதாவது சைத்தன்யர் வந்து இந்த உலகத்துக்கு வந்த போது எப்படி வந்து அந்த வானிலை எல்லாம் இருந்ததோ அதே மாதிரி வந்து அந்த இது வந்து இருந்தது. அதாவது லூனார் எக்லிப்ஸ், அதாவது சந்திர கிரகணம் வந்து இருந்தது. அந்த சந்திர கிரகணம் வரும்போதுதான் கௌர பூர்ணிமா அன்னைக்கு இவர் வந்து பிறந்தார் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சைத்தன்யர் வந்து சச்சி தேவிக்கு வந்து மகனாக வந்தார் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அவர் வந்ததுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, மக்களுக்கு வந்து எளிதாக எப்படி பக்தி பண்றது, அதாவது நீங்க எதுவுமே பிராக்டிஸ் பண்ண வேண்டாம், வந்து மகா மந்திரத்தை வச்சிடும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, அதை வந்து பிராக்டிஸ் பண்ணே அது போதும் அப்படின்ட்டு வந்துச்சு. இதை பண்ணினாலே நீங்க வந்து என்னிடம் வந்து வந்து அடையலாம் அப்படின்றத வந்து. கலியுகத்தில் கடுமையான தியானம் வந்து சாத்தியமற்றது. பிருகத் ஞானந்த புராணத்துல வந்து சொல்றாரு, ஹரே நாம ஹரே நாம கேவலம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. கலவு நாஸ்தி அப்படின்னு. அதாவது இந்த கலியுகத்துல வந்து எது ரொம்ப முக்கியம் அப்படின்னா நாம சங்கீர்த்தனம் தான் உயர்ந்தது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதனாலதான் 10வது அத்தியாயத்துல நீங்க படிக்கும்போது என்ன பாப்பீங்க அப்படின்னா, பகவான் எதுல இருக்காரு அப்படின்னா, பகவான் வந்து நாமங்கள்ல வந்து இருக்காரு, ஜப யஜ்யமாக பகவான் இருக்காரு அப்படின்ட்டு வந்து. இறைவனின் திருநாமத்தை உச்சரிப்பதே ஒரே வழி அப்படின்ட்டு வந்து.
ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா மனதை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு மந்திரம் வந்து. அது எப்படி அப்படின்னா ஒரே நிமிஷம் டைம் விடும். இன்னும் ஒரு 2 minutes அந்த ஸ்டோரி வந்து சொல்லுங்க. ஒரு தடவை என்ன ஆச்சு அப்படின்னா ஜபத்தை பத்தி வந்து சொல்லும் போது பகவானுடைய நாமம் வந்து நம்மளுக்கு எப்படி வந்து மேஜிக் பண்ணும் அப்படின்னு. இன்னைக்கு காலையில் கூட அந்த ஸ்டோரி கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நாரதர் வந்து சொல்றாரு, பகவான்கிட்ட போய் வந்து கேக்குறாரு, கிருஷ்ணா பக்தியில யார் ரொம்ப சிறந்தவர் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. நாரதர் நினைச்சுனா நீதான் பக்தியில சொன்னீங்கன்னா நீ எப்ப பார்த்தாலும் நாராயணன் நாராயணன் சொல்லிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லுவாருன்னு எதிர்பார்த்தாரு. கடைசியில பார்த்தா அவர் சொல்லல. சரி நீ ஒண்ணு பண்ணு, கீழே போயிட்டு அந்த புழு ஒண்ணு இருக்குல்ல அது கிட்ட போய் ஓம் நமோ நாராயணன் சொல்லிட்டு வைய அப்படின்னு. சரின்னு அவர் போய் ஓம் நமோ நாராயணான்னு சொல்றாரு. டக்குன்னு அந்த புழு வந்து இறந்து போயிடுது. அண்ணா கிருஷ்ணா நீ பாரு இந்த மாதிரி நான் சொல்லிட்டு வந்தேன் அது இறந்து போயிடுது அப்படின்னு. சரி சரி கவலைப்படாத, நீ போய் வந்து அந்த பட்டாம்பூச்சி போய் வந்து நாம் நம்ம நாராயணான்னு போய் சொல்லிட்டு வா. அடுத்தது வந்து பட்டாம்பூச்சி சொல்லுது, பட்டாம்பூச்சி இறந்து போயிடுது. இப்போ திருப்பி வந்து நாரதர் போய் இந்த கிருஷ்ணகிட்ட போய் வந்து சொல்றாரு, பாரு கிருஷ்ணா இந்த மாதிரி ஆயிடுச்சு 2 பேர், நான் எல்லாரும் நாரதர் வந்து கலகம் ஊட்டுறேன்னு சொல்லுவா, ஆனா நான் வந்து கொலகாரனா ஆக்கிடுறி என்ன அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சரி சரி ஒண்ணும் கவலைப்படாத, நீ இதை போய் சொல்லிட்டு வா, உனக்கு நான் சொல்றேன் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. நீ போய் அந்த கண்ணுக்குட்டிட்ட போய் சொல்லிட்டு வா அப்படின்ட்டு வந்து. சோ அந்த நாரதர் வர்றாரு, புதுசா வந்து பிறந்த கண்ணுக்குட்டி, அது கண்ணுக்குட்டிகிட்ட போய் உங்க அம்மா நாராயணா அப்படின்னு சொன்ன உடனே அதுவும் டமான்னு வந்து ஐயோ நான் இனிமேந்து உங்க நாமத்தையே சொல்ல போறது இல்லப்பா, கீழே நீங்க சொன்னீங்க அப்படின்ட்டு. இல்ல இல்ல கடைசி ஒண்ணே ஒண்ணு மாத்திரம் நீ பண்ணிடு அப்படின்ட்டு வந்துச்சு. மாதிரி இது மன்னருக்கு வந்து குழந்தை பிறந்திருக்க பையன் வந்து பிறந்திருக்கான். நீ அந்த பையனை போய் பார்த்துட்டு நான் மந்திரம் வந்து உபதேசிச்சுட்டு வா அப்படின்ட்டு வந்து சொன்னார். நீ வந்து என்னை காப்பாத்தணும், நீதான் காப்பாத்தணும், மன்னர் எங்கேயாவது தலைகிலே என்ன வாங்கிட்டான்னா கஷ்டம் அப்படின்ட்டு வந்து சொன்னார். நேரா அந்த குழந்தைய போய் பார்க்க போறான். மன்னர் போய் பார்த்தாரு, நாரதரே வாங்க அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொன்னாரு. எனக்கு வந்து பையன் பிறந்திருக்கான், வாங்க வந்து பாருங்க அப்படின்றது சொன்னார். சோ அந்த மன்னர் அந்த குழந்தைய போய் பாக்குறாரு. குழந்தைய வந்து பார்த்த உடனே ஓம் நமோ நாராயணா அப்படின்ட்டு வந்தது. அந்த குழந்தை சிரிச்சுட்டே, வந்துட்டீங்களா நாரதரே, நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், உங்களாலதான் எனக்கு இந்த பிறவி கிடைச்சது அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கே ரொம்ப ஆச்சரியம். என்னடா குழந்தை இப்பதான் பிறந்தது அதுக்குள்ளே பேச ஆரம்பிச்சுட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. நாரதர் நீ கவலைப்பட வேண்டாம், முதல்ல நான் புழுவா இருந்தேன், அப்ப சொன்னீங்க, அப்புறம் வந்து நான் வந்து பட்டாம்பூச்சியா மாறினேன், அப்பவும் வந்து எனக்கு வந்து மந்திரம் வந்து சொன்னீங்க, அப்புறம் கண்ணுக்குட்டியா நான் பிறந்தேன், அப்பவும் எனக்கு இந்த மந்திரத்தை சொன்னீங்க. இதெல்லாம் சொன்னதுனால என்ன ஆச்சு எனக்கு அப்படின்னா ரொம்ப மகத்தான ஒரு பிறவி எனக்கு வந்து கிடைச்சது, ராஜாவோட பையனாக நான் வந்து பிறந்தேன், இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த மந்திரத்தை எனக்கு வந்து சொல்லியிருக்கீங்க, தேங்க்ஸ் நாராயணா அப்படின்ட்டு வந்து சொல்லுங்க. மந்திரம் அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜபம் அப்படின்றது நம்மளோட உள்ளத்தை வந்து தூய்மையாக்கும், நம்மளுடைய உச்சத்தை வந்து கொண்டு போகும். ஜபம் செய்வது எப்படி, முதல்ல பஞ்சதத்துவ மந்திரம், அதாவது ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வசாதி கௌர பக்தர். சோ அதை வந்து ஃபர்ஸ்ட். அடுத்தது வந்து ஹரே கிருஷ்ணா அந்த மந்திரத்தை வந்து மூன்றாவது இது பாத்தீங்க அப்படின்னா குரலை நீங்களே கேட்கணும். எப்படி இது பண்ணணும் அப்படின்னா கான்சன்ட்ரேஷன் வேணும்னு சொல்றாங்க இல்லையா, அந்த நான் ஹரே கிருஷ்ணா நான் சொல்றது வந்து எனக்கு கேட்கணும். அப்பதான் வந்து நான் அந்த மந்திர ஜபம் வந்து நான் கான்சென்ட்ரேட் பண்ணி பண்றேன் அப்படின்ட்டு, அட்டென்டிவா பண்றேன் அப்படின்றது அர்த்தமாயிடும். கடுமையான விதிமுறைகள்லாம் வந்து கிடையவே கிடையாது. காலையில நான் குளிக்காத பண்ணலாம், நான் வந்து பஸ்ல போகும்போது பண்ணலாமா பண்ணலாம், நீங்க என்ன வேணாலும் நீங்க வந்து பண்ணலாம், படுத்து உடம்பு சரியில்லை அப்படின்னா படுத்து படுத்துட்டும் வந்து பண்ணலாம், எங்கும் எப்போதும் வந்து சொல்லலாம் அப்படின்றதுதான் வந்து இதனுடைய விதிமுறைகள் அப்படின்றது கிடையாது அப்படின்றது. ஜபத்தோட நன்மை வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து காலையில 4:30 மணிக்கு வந்து உங்களுக்கு வந்து மங்களார்த்தி அப்படின்றது இருக்கு, என்னுடைய டெம்பிள்ல மங்களார்த்தி. இதுல ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதுதான் வந்து வாசிப்பாங்க, இதுதான் வந்து பாடுவாங்க. என்ன அப்படின்னா சேத்தோ தர்ப்பண மார்ஜனம் பவ மகாதவாக்னி நிர்வாபணம் ஸ்ரீய கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவதோ ஜீவனம் ஆனந்தாம்புதிவர்தனம் அதிபதம் பூர்ணாமிருத ஸ்வாதனம் சர்வாத்மா ஸ்னபனம் பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். சேத்தோ தர்ப்பணம் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம உள்ளம் வந்து அழுக்கா இருக்கு, அந்த அழுக்க வந்து
இந்த மந்திரம்னால இந்த பகவானே குருவே உங்களை நான் வணங்குகின்றேன், உங்களுக்கு நமஸ்காரம் பண்றேன், சோ தட் எனக்குள்ள அழுக்க வந்து நீங்க தீர்த்திடுங்க அப்படின்ட்டு வந்து சொல்றேன். சோ அதை பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா மனம் அமைதி அடையும், மகிழ்ச்சி வந்து அடையும். கர்ம வினைகள் நம்ம ஏதாவது தப்புக்கள் நிறைய பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதுல இருந்து விடுதலை ஆகும். மாணவர்களுக்கு அதாவது ஸ்கூல் படிக்கிற பசங்க, காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு எல்லாம் இதை தொடர்ந்து வந்து சொல்லிட்டே நாம ஜபம் சொல்லிட்டே வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நினைவாற்றலும் கவனமும் வந்து அதிகமா இருக்குது. எண்ணங் சிதறல் வந்து இருக்காது. இப்ப எவர் இருக்காரு இல்லையா நம்ம கிளாஸ்லயே வந்து கோகுல் பிரபுஜி இருந்திருக்காரு. அவர் வந்து இந்த நாம ஜபம் வந்து பண்ணுவேன் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு போன தடவை கிளாஸ் அட்டன் பண்ணி. சோ உழவு அதாவது இது வந்து சும்மா வந்து பொழுது போல அப்படின்ட்டு வந்து சொல்றது வந்து கிடையாது. இது வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, அங்கீகாரம் வந்து ஆயிருக்கு உலகளாவிய இதுல வந்து. அதனாலதான் நிறைய பேரு இந்த தியானம் மந்திரம் சொல்றது இதெல்லாமே வந்து இந்தியாலதான் இது வந்து நடக்கும். ஆனா இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா உலக நாடுகள்ல ஈவன் வந்து ஸ்கூல், அமெரிக்கா, அப்புறம் வந்து ஆப்பிரிக்கா கண்டம், அப்புறம் வந்து ஐரோப்பியா இந்த இடத்துல எல்லாம் ஆஸ்திரேலியா வந்து யோகா பயிற்சியும் பண்றாங்க, இந்த ஜப மந்திரமும் வந்து பண்றாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அது அவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து எஃபெக்டிவா இருக்கு. பசங்களுக்கு வந்து ரொம்ப ரவுடித்தனம் எல்லாம் பண்ணக்கூடிய பசங்க எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அமைதியான சூழ்நிலை இருக்காங்க அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அறிவியல் பூர்வமான ஆன்மீகம் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஜார்ஜ் ஹாரிசன் அப்படின்னு இருக்காரு, அவரும் சரி. ஆல்ஃபிரட் ஃபோர்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபோர்டு அப்படின்ற கார் கம்பெனி இருக்கு இல்லையா, சோ அந்த புகழ் பெற்றவர்கள்லாம் இந்த பாதையை தான் வந்து பின்பற்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து எவ்வளவு பணம் இருந்தாலும் மனம் அமைதி அப்படின்றது வந்து கிடையாது. இந்த மன அமைதியை தருவது இந்த ஜபம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இது நம்பிக்கையை சார்ந்தது கிடையாது, நம்புறது அப்படின்னு கிடையாது, அனுபவம் தான், எக்ஸ்பீரியன்ஸ் தான். எப்படி அப்படின்னா இது பாருங்க, இதுதான் சுகர், இது ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும், இது சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும், எந்த சாப்பாட்டுலயே எதுலயே வந்து போடலாம் அப்படின்னு நான் சொன்னேன்னு வச்சுக்கோவோ, அப்படியா அப்படியா அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க. அதெல்லாம் சொல்லாம நான் என்ன பண்ணுவேன், நீங்க இது சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு போது உங்களோட அனுபவம் எப்படி இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கு, ஸ்வீட்டா இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம் இல்லையா. சோ அந்த அனுபவம் தான் ரொம்ப முக்கியமானது அப்படின்ட்டு வந்து. அதனால ஜபம் பண்றது இன்னைக்கு ஆரம்பிங்க. தினமும் ஒரு முறையாவது மந்திரத்தை வந்து உச்சரிக்க வேண்டும். 108 ஒரு மாலை வந்து பண்ண சொல்றாங்க. யோக ஏணியில் வந்து உங்கள் பயணத்தை இன்றே தொடருங்க. இந்த முயற்சியில இழப்பு எதுவுமே வந்து இல்லை அப்படிங்கிறது வந்து. பஞ்சதத்துவ மகா மந்திரம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌரபக்த. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ராம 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 ஹரே ஹரே ஹரே, கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே ஹரே ராம ஹரே, ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே ராம கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம வந்து டைம் இருக்குன்னு நினைக்கிறேன். டைம் இருக்கு, நம்ம வந்து இது பார்க்கலாம். குவிஸ் 6 இல்லையா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாத்தீங்க அப்படின்னா இது வந்து தியான யோகம், ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ யோகா என்றால் என்ன? நெகிழ்வு தன்மைக்காக சில தோரணைகளை செய்தல், பரத்துடன் தன்னை இணைத்துக் கொள்ளும் செயல்முறை, பட்டினியாக இருப்பது, நாலாவது வந்து சுவாச பயிற்சி. மனத்தோடு இணைத்துக் கொள்வது. பரத்துடன் நம்மளை இணைத்துக்கணும், பகவானுடன் நம்ம வந்து இணைக்கிறது தான் வந்து யோகா பயிற்சி அப்படின்ட்டு வந்து. யோகா செய்வதற்கு கிருஷ்ணரால் குறிப்பிட்டப்பட்ட புனித இடம் எது? அதாவது கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, நீ எல்லா இடத்துலயும் நீ வந்து பண்ண முடியாது, அதனால எந்தெந்த இடத்துல நீ வந்து பண்ணணும். இப்ப வந்து நம்மளுக்கு வந்து செய்யக்கூடிய இடங்கள் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. நம்ம எங்க போறோம், கோயில் குளம் அதெல்லாம் வந்து போறோம் இல்லையா, அந்த இடத்துல நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து. சோ யோகா செய்வதற்கு கிருஷ்ணரால் குறிப்பிட்டப்பட்ட புனித இடம் எது? இமயமலையின் உச்சி, இமயமலை போன்ற மலையின் உச்சி, ஒரு காட்டுக்குள் ஒரு மரத்தின் கீழ், மூன்றாவது வந்து ஒரு ஏரி அல்லது குளத்திற்கு உள்ளே, அடுத்தது வந்து 4 வந்து யாத்திரை ஸ்தலங்கள். காட்டுக்குள்ளே. காட்டுக்குள்ள சொல்லலையே அவரு, கிருஷ்ணர் சொல்லலையே. யாத்திரை தலங்கள். யாத்திரை தலங்கள் தான். ஏன்னா நம்ம வந்து அந்த இடத்துல தான் நம்ம வந்து ஒரு ஓரமா நம்ம பெரிய பெரிய, அதனாலதான் என்ன அப்படின்னா ரொம்ப புராதான கோவிலுக்கு நம்ம போனோம்னு வச்சுக்கோங்க, நீங்க ஒன்னும் இதுவே இல்லை, ஒரு கோவில்ல போயிட்டு ஒரே ஒரு ரவுண்ட் மாலை பண்ணீங்க, அதாவது ஒரு மாலை, அதாவது 108 மணிகள் நீங்க பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து 100 இதுக்கு சமமானது அப்படின்ட்டு வந்து கோயில்ல போய் வந்து பண்றது. அடுத்தது வந்து மூன்றாவது
கலியுகத்தில் ஆன்மீக உணர்வின் சிறந்த வழி எது? யாகங்களை செய்தல், இரண்டாவது வந்து இறைவனை தானிப்பது, மூன்றாவது இறைவனின் திருநாமங்களை உச்சரித்தல், நான்கு வந்து யாத்திரைகளுக்கு செல்வது. இறைவனின் திருநாமங்களை உச்சரித்து இறைவன் திருநாமத்தை உச்சரித்தல். நான்காவது கேள்வி, பிறப்பு மற்றும் இறப்பு பாதையை ஒருவர் எவ்வாறு கடக்க முடியும்? ஒன்று, தேவைப்படும் மக்களுக்கு தானம் செய்வது மூலம். 2, பரமபுருஷரான கிருஷ்ணர் பகவானை புரிந்து கொள்வதன் மூலம். 3, புனிதமான சடங்குகளை செய்வதன் மூலம். 4, முன்னோர்கள் மற்றும் தெய்வங்களுக்கு வணக்கம் செலுத்துவதன் மூலம். கிருஷ்ணரை புரிந்து கொள்வதன் மூலம். கிருஷ்ணரை புரிந்து கொள்வதன் மூலம். கிருஷ்ணரை வந்து புரிந்து கொள். கிருஷ்ணர் சொல்றாலே, நீ என்னை புரிஞ்சுட்டேன்னு வச்சுக்கோ, நீ திருப்பி இந்த இடத்துக்கு வரமாட்டேன் அப்படின்ட்டு சொல்றாரு. அடுத்தது வந்து 5வது கேள்வி, அர்ச்சனை என்று அழைக்கப்படுகிறது என்று எதை அழைக்கின்றோம்? அர்ச்சனை அப்படின்னு இறைவனுக்கு வணக்கம் செலுத்துதல், மங்களாரத்தி செய்தல், இறைவனின் சேவையில் நமது புலன்கள் அனைத்தையும் ஈடுபடுத்துதல், கடுமையான தவம் செய்வது. புலன்களில் ஈடுபடுத்துதல். நமது புலன்களை அனைத்தையும் ஈடுபடுத்துது. இதுக்கு வந்து உதாரணம் யாரு அப்படின்னா அம்பரீஷ் மகாராஜா தான் வந்து உதாரணம். எல்லாவற்றையும், அதாவது நவவித பக்தி அத்தனையும் அவர் வந்து செயல்படுத்தினார் அப்படின்ட்டு வந்து. அடுத்தது வந்து கிருஷ்ண உணர்வு மிகவும் கடினமான வேலையாக தோன்றலாம். ஆனால் எவரேனும் கொள்கைகளை மிகுந்த உறுதியுடன் பின்பற்றினால் இறைவன் நிச்சயம் உதவுவான். அதுவா உண்மையா பொய்யா? உண்மை. உண்மை. ஓகே. 7வது, சமாதி என்றால் என்ன? மன ஒழுக்கம், தோற்ற பாங்கு நிலை, அதாவது தியான இருக்கை. 3வது வந்து பரமாத்மாவின் தரிசனம். அடுத்தது வந்து மூச்சு கட்டுப்பாடு. சமாதி பரமாத்மாவின் தரிசனம். பரமாத்மாவின் தரிசனம் பார்த்தோம் இல்லையா? அந்த இது பண்றாரு நம்ம முனிவர் வந்து சமாதி நிலையில இருக்கார். யாரோட கனெக்ஷன் ஆகுது? பகவானோட கனெக்ஷன் ஆகுது. கோதாசா என்று அழைக்கப்படுபவர் யார்? கிருஷ்ண உணர்வுள்ள நபரா, ஒரு மாடு மேய்க்கும் பையனா, தன சொந்த உணர்வுகளின் வேலைக்காரனா, அல்லது தேவைப்படுபவர்களுக்கு தியானம் செய்பவரா? உணர்வுகளுக்கு வேலைக்காரனாக இருக்குது. கோஸ்வாமின்றவரு உணர்வுகளுக்கு உணர்வை வந்து கட்டுப்படுத்தி வைக்கக்கூடியவர் தான் கோஸ்வாமி. உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாதவர் வந்து கோஸ்தாசர் அப்படின்றது. அடுத்தது வந்து 9வது கேள்வி, அர்ஜுனன் மனதை எதனுடன் ஒப்பிடுகின்றான்? தாமரை, நீர், தீ, காற்று. தாமரை. காற்று. காற்றுன்னா அடக்கிடுவான் கிருஷ்ணா, மனசை வந்து அடக்க முடியாது கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு இல்லையா? அடுத்தது 10வது கேள்வி, கடைசி கேள்வி, அமைதியற்ற மனதை எவ்வாறு கட்டுப்படுத்துவது? 1, நன்கொடைகள் செய்வதன் மூலம். 2, யாகங்களை செய்வதன் மூலம். 3, பொருத்தமான நடைமுறைகளை செய்வதன் மூலம் மற்றும் பௌதீக பற்றின்மை மூலம். 4, புலன்களை திருப்திப்படுத்துவதன் மூலம். மூன்றாவது பொருத்தமான நடைமுறைகளை செய்வதன் மூலம் மற்றும் பௌதீக பற்றின்மை. ரொம்ப அழகா வந்து எல்லா கேள்விகளுக்கும் உதவி இல்லாம நீங்களே வந்து பதில் சொல்றீங்க. ரொம்ப உன்னிப்பா கவனிச்சதுக்கு தேங்க்யூ. வாஞ்சா கல்பதருபியஷ கிருபா சிந்தவ்யேவச பதிதானாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தி கி ஜெய். अनंत कोटि भक्त वृंद की ஜெய். शील प्रभुपाद की जय. नमाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा महामंत्र की ஜெய். श्री चैतन्य महाप्रभु की जय. भगवद गीता और भागवत ग्रंथों की जय. श्री श्री राधा गोविंदा की जय. अयोध्या श्री राम लल्ला की जय. जय. गौर प्रेमानंदे हरि हरि बोल. हरि हरि बोल. हरे कृष्णा एल्लोर्कुम हरे कृष्णा. கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा. हरे कृष्णा. சொல்லு. நன்றி.